வெல்கம் டு தமிழ் அமேசிங் ஸ்டோரி. மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்குள்ள நிஷா குருவி புதையலை தேடி ஒரு பயணம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மயிலென்ன இந்த பக்கம் புதையல் இருக்காமே, அதுக்கு இந்த வழி எப்படி போகணுன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொன்னவொடனே அதுக்கு மயிலும் இந்த பக்கமாக போப்பா, அங்கே ஒரு புறா இருக்கும், அதுக்கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டாரு. நம்மளும் காட்டு பகுதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். இங்கே ஒரு புறாவையும் காணாமே. தூரத்தில் ஒரு அண்ணன் வராரு. அண்ணா புறா அண்ணா, இந்த பக்கம் புதையல் இருக்காமே, அதுக்கு எப்படி போகணுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னானே. சொல்லுமா, அந்த புதையலை தேடிதாம்மா நானும் பல வருடம் காத்து கிடந்தேன். இப்போ எனக்கு வயசாகிடுச்சு, நீ போய் தேடும்மா. இந்த பக்கம் ஒரு நதி இருக்கும், அது கடந்தா போதும். நிஷா குருவியும் நதியை தாண்டி வர பார்த்தது. திடீர்னு தண்ணியிலிருந்து 2 ராட்சச முதலைகள் தோன்றினவனே, அண்ணா இந்த பக்கம் புதையல் இருக்காமே, அதை பார்க்க எப்படி நான் போனோம் அப்படின்னு நிஷா குருவி கேட்டது. அதுக்கு முதலையும் நல்ல முதலையாக இருக்கவே என் மேலே ஏறி கடந்து இந்த நதியை கடந்து போப்பான்னு சொல்லிடுச்சு. நிஷா குருவியும் நதியும் கடந்து சென்றுடுச்சு. அடுத்தா ஒரு மந்திர காடு வந்தது. மந்திர காட்டுக்குள்ளே போயிட்டே இருந்தது நிஷா. நைட்டு ஆயிடுச்சு. ஐயோ, நீதான் நிஷாவா? உன்னை நான் சாப்பிடாம விட மாட்டேன், நீதான் பதில தேடி போறியா அப்படின்னு இந்த டிராகன் சொல்லிச்சு. நிஷா குருவி தனது மந்திர கொலை யூஸ் பண்ணி அந்த டிராகனை அழிச்சிடுச்சு. மறுநாள் காலையில் மர வீட்டில் ஒரு தாத்தா வந்தார். என்னம்மா நிஷா, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு நிஷா, நான் புதையலை பார்க்க போகிறேன் தாத்தா, நீங்கள் தான் எனக்கு உதவணும்னு சொன்னா. உடனே தாத்தாவா, இந்த பக்கம் போ, ஒரு அடர்ந்த காடு இருக்கும், அந்த காட்டில் பேய் இருக்கும், ஜாண்டாமிக்கு பேய், அதை நீ அழிச்சாதான் நீ போக முடியும்னு சொல்லி. அச்சோ, ரொம்ப பயமாக இருக்கே, ஏதோ பேய் வர மாதிரி சத்தம் கேட்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலே. நான் தான் ஜோலாமகி பேய், உன்னை சாவடிக்க வந்திருக்கேன், நீ தான் புதையல் வேணும்னு ஆசைப்படுறியா? இந்த வாங்கிக்கோ. உடனே நிஷா குருவியை மந்திரத்தை யூஸ் பண்ணி அந்த பேயை அழிச்சது. அங்கே நிலாவில் அரண்மனையும் தென்பட்டது. உடனே ஏஞ்சல் ஜூலியானா வந்தாங்க. வந்துட்டு, நிஷா வந்துட்டிங்களா, நம்ம அந்த அரண்மனைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ரகசியம் சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த அரண்மனைக்குள்ளாரையும் வந்துட்டாங்க. ஆஹா, இவ்வளோ பெரிய அரண்மனையை நான் பார்த்ததே இல்லையே, எல்லாமே தங்கத்திலே இருக்கே, அழகாக இருக்கே அப்படின்னு நிஷா குருவி தனது மனதுக்குள்ளாரையே நினச்சிக்கிட்டு ஒரு வழியாக புதையல் சுரங்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க நிஷா குருவி. எவ்வளோ பெரிய புதையல் சுரங்கத்தை நான் பார்த்ததே இல்லையே, எவ்வளோ அழகான வைரம் வைடூரியம் தங்கம்லாம் இருக்கே, சச்சா இதனோட புது அப்பா வருது அப்படின்னு மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டா. இவ்வளோ பெரிய பாம்பை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ தான் ஏஞ்சல் கிரீன்சி வந்தாங்க. ஏஞ்சல் கிரீன்சி நிஷாவோட தோழி. இந்த பாருங்க, மந்திர கொலை யூஸ் பண்ணி ஒன்னம் மாவு கட்டு. நிஷா, ஐயோ தேங்க்ஸ் கிரீன்ஸு, இந்த நகைலாம் எனக்கு தான், வைரம் வைடூரின்னு ஜாலியாக பணக்காராக போகிறேன் அப்படின்னு நிஷா சந்தோஷமாக இருந்தாங்க. மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிஷாவுக்கு.